இந்த சீசனுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஹெல்த்தியான அண்ட் டேஸ்டியான கொள்ளு சட்னியும் அதை வச்சு ஒரு ரசமும் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா. ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு கொள்ளு எடுத்துக்கோங்க. நான் 2 கையளவு எடுத்திருக்கேன். இந்த 2 கையளவு கொள்ளை நல்லா வறுத்துக்கோங்க, இதோட வாசம் வர்ற வரைக்கும். இதுக்கப்புறமா இது தேவையான அளவு தண்ணி கொஞ்சம் ஜாஸ்தியாகவே ஊற்றிக்கோங்க, ஏன்னா ரசத்துக்கும் நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். ஒரு 6 to 7 விசில்ஸ் விட்டுக்கோங்க. இதுக்கப்புறமா ஒரு 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு வடைச்சட்டியில் ட்ரை ரோஸ்ட் பண்ணுறதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் மல்லி, கொஞ்சமாக ஜீரகம், 4-5 மிளகு, 2 வரமிளகாய் காரத்துக்கு தகுந்த மாதிரி. உங்களுக்கு வேணும்னா இன்னொன்று ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி அதை விசில் அடங்கினதுக்கப்புறமா நார்மலாக தண்ணி கொதிக்குது இல்லையா, அந்த கொள்ளோட தண்ணி கொதிக்க வச்சு அதில் இதை ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறமா ஒரு வடைச்சட்டியில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி நம்ம கட் பண்ணி வச்சுருக்க 2 வெங்காயம், 2 தக்காளி, 5-6 பல் பூண்டு, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி அதையும் இதோடவே சேர்த்து ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விடுங்க. இது கொதித்ததுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு போட்டு கொள்ளை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அந்த தண்ணியை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. கொள்ளை அந்த மிக்சியில் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணி அதை சட்னியாக எடுத்து அதுக்கு தாளிப்பு தேவையான அளவு தாளிப்பு போட்டுக்கோங்க. கடுகு, கருவேப்பிலை, உளுந்து, கடலைப்பருப்பு, வரமிளகாய், இது எல்லாத்தையும் சேர்த்து தாளித்து அந்த கொள்ளு சட்னியில் ஊற்றிக்கோங்க. இதுலேருந்து நம்ம ரசத்துக்கு தனியாக எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கொள்ளு பருப்பு வேக வச்ச அந்த தண்ணி, அதுக்கு நீங்கள் எப்பவும் போல் யூஸ்வலாக ரசம் செய்கிறதுக்கு அந்த மசாலா ரெடி பண்ணுவீங்க இல்லையா, அதே மாதிரி ஜீரகம், மிளகு இதெல்லாம் போட்டு நல்லா ரெடி பண்ணிவிட்டு அதை நீங்கள் எப்பவும் போல் ரசம் தாளிக்கிற மாதிரி தாளித்து நம்ம இந்த கொள்ளு தண்ணியோட கொஞ்சமாக புளியும் ஒரு தக்காளியும் ஆட் பண்ணி நல்லா கரைச்சி அதை இதோட இந்த மசாலாவில் ஊற்றி தேவையான அளவு பெருங்காயம் போட்டு ஓரளவுக்கு ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா மல்லித்தழை போட்டு இறக்கிக்கோங்க. டேஸ்டியான கொள்ளு ரசம் ரெடி.